சற்று முன் வெளியான மகிழ்ச்சியான தகவல். மாணவர்களுக்கு அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி பள்ளி கல்வித்துறை சார்பில் வெளியிடப்பட்டுள்ளது. நாளை பள்ளிகளுக்கு விடுமுறையா பற்றி தான் பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலுக்கு புதிய நபரா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மாணவர்கள் அனைவரும் நாளை பள்ளிக்கு செல்ல தயாராகி கொண்டிருக்கும் சூழல்ல பள்ளி கல்வித்துறை சார்பில் ஒரு அதிரடியான அறிவிப்பு வெளியாகி இருக்கு. அந்த மகிழ்ச்சியான தகவல் என்னவென்றால் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளிகள் விடுமுறை என்று அறிவிக்கப்பட்டிருக்காங்க. 1 முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் மட்டுமே பள்ளிகள் செயல்படும் என்றும் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. அவங்களுக்கு மட்டும்தான் திட்டமிட்டபடி செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் நாளிலே புத்தகங்கள்லாம் வழங்கப்படும் என்றும் தகவல்கள் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் வெளியிடப்பட்டுள்ளது. பள்ளிகள் நேரத்தை அந்தந்த பள்ளிகளிலே முடிவு செய்து கொள்ளலாம் என்றும் சொல்லியிருக்காங்க. 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுடைய விடைத்தாள் திருத்தும் பணி முடிவடைந்து விட்டது. 11ஆம் வகுப்பு மாணவர்களுடைய விடைத்தாள் திருத்தும் பணி மட்டும் இன்னும் முடிவடையல. வருகிற செவ்வாய்க்கிழமையோட முடிவடையும் என்று சொல்லியிருக்காங்க. தேர்வு எழுதாத மாணவர்கள் மட்டும் திரும்பவும் தேர்வு எழுத வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அதுவும் ஜூலை 25ஆம் தேதிக்கு அப்புறம் தேர்வுகள் எழுத தேதிகள் அறிவிக்கப்படும் என்று சொல்றாங்க. இது போல அதிரடியான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.